இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மோட்டோ விளாகிங் செட்டப் எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம வால்டா மைக் ஒன்று ஆஃப்லைனில் வாங்கியாச்சு. அர்ஜென்ட்னால ட்ரிப்பு போகிறதுக்காக வேறு வழி இல்லாமல் ஆஃப்லைனில் ஒன்று வாங்கியாச்சு. எப்படி இருக்கும்னு தெரியல, ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் அஸ் நம்மளோட இன்ஸ்டா 360 இருக்குது. அப்புறம் இன்ஸ்டா 360 மைக்கையும் கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு கனெக்டர் ஒன்று வாங்கியாச்சு. ஏன்னா சி டைப் பின்னுனால. ஸோ அதுக்கப்புறம் நார்மலாக எப்படியும் போல் நம்ம மவுண்ட்டை மாட்ட முடியாமல் மாட்டி திக்கித்தின மாதிரி ஒரு வழியாக கடைசி எப்படியோ மாட்டி முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்துட்டு கேமரா கடகடன்னு சொருகி மாட்டி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு கனெக்டர் சொருகி உள்ளே அந்த சி டைப் சார்ஜ் பின்னில் போயிட்டு நம்மளோட மைக்கை கனெக்ட் பண்ணி உள்ளே சொருகி விட்டாச்சு. என்னடா ஃபுல்லாக வயராக இருக்கே, என்ன பண்ண தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தப்போ சரி எதுக்கு இருக்குது பேடிங்னு சொல்லிட்டு உள்ளே சொருகி முடிச்சுட்டு கடகடன்னு எல்லாத்தையும் உள்ளே அமைக்க வச்சுட்டு வெளியே வந்து பார்த்தா எல்லாமே க்ளீன் ஆயிடுச்சு. எப்பட்றா ஒரு கம்ப்ளீட் மோட்டோ விளாகிங் செட்டப் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் லாஸ்ட்டாக மைக்கை பார்த்துட்டிங்கன்னா அந்த கேமரா மவுண்ட்டில் தூக்கி உள்ளே சொருகி விட்டு பின்னை வச்சு லாக் பண்ணி விட்டோம்.